SUNFARMS சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு ஹெச்எப் சினை மாட்டோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம அனைத்து விதமான கால்நடைகளும் அனைத்து பகுதிகளிலும் இருந்துமே விற்பனை பதிவேற்றம் செஞ்சுட்ருக்குறேங்க. நம்ம தற்போதைக்கு பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல அருமையான ஹெச்எப் மாடுங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாத சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நாள் டைம் எடுத்துக்குன்னு மாட்டுக்கார் தரப்புலன்னு சொல்லிக்கிறாங்க. மாடு பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்குதுங்க. முக லட்சணமான மாடுங்க. கிளி கொம்பு நல்லா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. மாடோட மடி செட்டு அமைப்பெல்லாம் பாருங்கள். நல்லா கருங்காம்பு கொண்ட மாடுங்க. பொதுவாக வந்து ஈத்து மாடு வந்து கன்று போடுற சமயத்தில் தான் மடி எடுக்குங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்கிறனால நல்லா மடி லூஸ் எல்லாம் இருக்குதுங்க. காம்பு கேப்பும் நல்லா அருமையாக இருக்குதுங்க. கறக்கு பிடிக்கிறதுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காதுங்க. தோலெல்லாம் நல்லா லூஸுங்க. அதனால் வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கலான்னு வந்து சொல்லிக்கிறாங்க. குணத்துலேயுமே எந்த வித பிரச்சனையும் இல்லைன்னு வந்து சொல்லிக்கிறாங்க. அதனால் வந்து கறக்கு பிடிக்கிறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. மாட்டோட சுழி அமைப்பு காமிச்சிக்கிறாங்க பாருங்கள். சுழி சுத்தமான மாடு தாங்க. சுழி பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. மாடு வந்து யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலாம். ஆண்கள் பெண்கள்னு இருவருமே பிடிக்கலாம். அதில் எந்த வித பிரச்சனையுமே இல்லைன்னு வந்து சொல்லிக்கிறாங்க. மாடு வந்து தற்போதைக்கு 6 பல் தான் போட்டிருக்குதுங்க. 6 பல் 2ஆம் ஈத்து சினை மாடை விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. 2ஆம் ஈத்து மாடுங்கிறனால வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்துக்கலாங்க. தலை ஈத்தில் இந்த மாடு வந்து 13-14 லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குதுங்க. அதனால் இந்த ஈத்தில் வந்து இன்னும் 2 லிட்டர் சேர்த்து 15லேருந்து 16 லிட்டர் வந்து கறக்கணும் மாட்டுக்கார் வந்து சொல்கிறாருங்க. மாடை பார்க்குறக்கும் நல்லா அருமையாக இருக்குதுங்க. அந்தளவுக்கு கறவையும் எதிர்பார்க்கலாங்க. நல்ல அடக்கமான மாடாக இருந்தாலும் நல்ல கறவைத்தன்மை எதிர்பார்க்கலாங்க. 6 பல் மாடுங்க. 2ஆம் ஈத்து சினை மாடை விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு 15 நாள் டைம் இருக்குங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோயில் பகுதிக்கு அருகே வீரசிகாமணிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனையாளர் நம்பர் வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணுங்க நண்பர்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 50,000 தான் சொல்கிறாங்க. 50,000 சொன்ன விலையுமே அனுசரித்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவர்களிடத்துல வந்து இந்த மாடு மட்டும் இல்லைங்க. இது போல் பல மாடுகள் வந்து விற்பனைக்காக வச்சுருக்கிறாங்க. இவங்க வந்து மாட்டு வியாபாரம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் நேரில் கூட போய் வாங்கிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மேலும் இது போன்ற விற்பனை பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணி உங்களோட விற்பனை வாய்ப்பை அதிகப்படுத்தி கொடுத்துடலாம். உங்களோட நண்பர்கள் யாராச்சும் வாங்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வீடியோஸை ஷேர் பண்ணி கொடுங்க. மறக்காமல் புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.